அன்பார்ந்த மாணவர்களுக்கு தாமிரபரணி பொறியியல் கல்லூரியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த வீடியோவில் நாம் ஹீட் இன்ஜின் வெப்ப இயந்திரம் பற்றி தெளிவாக காண்போம். ஹீட் இன்ஜின் வெப்ப இயந்திரம் என்பது வெப்ப ஆற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்ற பயன்படும் சாதனம். இது இயந்திர வேலைகளை செய்ய பயன்படுத்தப்படலாம். இது ஒரு வேலை செய்யும் பொருளை உயர் அழுத்த வெப்பநிலையில் இருந்து குறைந்த அழுத்த வெப்பநிலைக்கு கொண்டு வருவதன் மூலம் இதை செய்கின்றது. அடுத்தபடியாக இதனை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று எக்ஸ்டர்னல் கம்பஷன் இன்ஜின், மற்றொன்று இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின். ஃபர்ஸ்ட், எக்ஸ்டர்னல் கம்பஷன் இன்ஜின். In an external combustion engine, the fuel burns outside and away from the main bit of the engine, where the force and motion are produced. உதாரணமாக ஸ்டீம் இன்ஜின், நீராவி இன்ஜின். அதாவது எக்ஸ்டர்னல் கம்பஷன் இன்ஜின் எரிபொருள் வெளியே எரிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக இன் அண்ட் இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின் த ஃபியூல் பேர்ன்ஸ் இன்சைடு தி சிலிண்டர். அதாவது இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின் சிலிண்டருக்கு உள் எரிபொருள் எரிக்கப்படுகிறது. உதாரணமாக பெட்ரோல் இன்ஜின், டீசல் இன்ஜின். அடுத்தபடியாக பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் தி இன்ஜின். ஒரு இயந்திரத்தின் பெர்ஃபார்மன்ஸ் எஃபிசியன்சி என்னும் அலகினால் அளவிடப்படுகிறது. எஃபிசியன்சி என்பது இன்ஜினின் நெட் ஒர்க் அவுட்புட்டுக்கும் அமௌண்ட் ஆஃப் ஹீட் இன்புட்டுக்கும் உள்ள விகிதம் எஃபிசியன்சி என அளவிடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.